நல்லா இருக்கிற அப்படி கொடுத்து வணக்கம் நேர்களே, என் பேர் கோமாளி ராஜா. இக்காட்சிக்கு நான் ஒரு நிகழ்வு, அதாவது இந்திய கதை பொய் சொல்லாத மன்னன் ஹரிச்சந்திரா என்ற ஸ்டோரி. அயோத்தியாபுரி பட்டணத்தை ஆளப்பட்டவன் ஹரிச்சந்திரன். சத்தியம் மீறல் கொண்டவன், பொய் சொல்லாதவன். என் நாட்டு மக்களும் என்னை போலதான். சந்தர்வதி நமஸ்தே கிருஷ்ணா. வாழ் மகள் லோகிராசன். அப்பா மகளே லோகிராசா, பாடசாலைக்கு புறப்படவில்லை. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாதம் என்று நன்றி புறப்பட்டு இருப்பேன். சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும், உண்மையை நிலைநாட்ட வேண்டும். உத்தரவு தந்தை போய்வராக்கண்ணி. அம்மா போய்வராக்கண்ணி. தேவி தெரிவிக்க வேண்டும் சுவாமி. நமது அரண்மனையில் பணிபுரியும் பணிப்பெண்களுக்கு யாது குறை என்பதை அறிந்து தெரிந்து அவர்களுக்கு உதவி செய்வதே உன்னுடைய கடமையாகும். உத்தரவு புறப்படும். யாரைக்கு மகாராஜா, உங்களுக்கு நமஸ்காரம். காவல் அண்ணன் அதப்பா, நம்மை நோக்கி யாரும் வருகிறார்கள். அவர்களை யார் என்பதை அறிந்து தெரிந்து என்னிடத்தில் சொல்ல வேண்டும். உத்தரவு புறப்படும். மகாராஜா, ரொம்ப நேரம் உங்கள் காலில் வீட்டில் கிடக்கிறேன். நீதிக்கமா கோபத்தில் இருந்தவன் குரு விசாமத்தின் முடிவன் ஹரிச்சந்திர மன்னன். சக்திவந்தனா, பொய்ய சொல்ல மாட்டானா, உண்மையை பேசப்பட்டவனா, தேவர் மூவரும் பாராட்டு சபதம். அவன் வாயில் நான் போய் பார்க்கிறேன் என்று பார்த்து விடுகிறேன். சாமி வணக்கம். சாமி கும்பிடுங்க. சாமி குட் மார்னிங் சாமி. காவலன் நான் சாமி. சாமி எங்கே வரீங்க சாமி? வெகு தூரத்துக்கு வருகிறேன். என்ன விஷயம்? ஹரிச்சந்திர மன்னர் இருக்காரா? இருக்கிறேன் சாமி, இருக்கிறேன். அன்னவரை நான் பார்க்க வேண்டும். என்ன விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமில்லை. என்ன அவசரம்? நீங்க தான் சொல்லுங்க. ஒன்றுமில்லைன்னா அப்போ ஒன்றும் இல்லை பண்ணேன். அது ஒன்று சொல்லிட்டேன். நான் கோபக்காரன் இருக்கட்டும், கொல்லாதவன் இருக்கட்டும், என்ன இருக்கட்டும், அதான் கோபம் வந்தால் என்ன செய்வது தெரியுமா? என்ன செய்வீங்க? உன்னை நான் எரித்து விடுவேன். சாம்பலாக்கி விடுவேன். எடுத்து சொல்ல வலிக்கிறேன். என்னடா சுந்தர கோபலா வராங்க. பேரு கூட்ட சொல்லுங்க. மகாராஜாவை போய் சொல்லி போறேன். கோபத்தில் இருந்தவன் குரு விஸ்வாமித்திரனுக்கு முடிவன். வாயில மொழியில ஒரு சுருக்கமா சொல்லுங்க. விஸ்வாமித்திர முடிவன் விஸ்வாமித்திர முடிவன். ஓகே போதும் சாமி, ரொம்ப கோபப்படாதீங்க. கோபப்பட்டாலும் எப்படி எப்படி போடுறாங்க. கோபம் பாவமான சொல்லிவிட்டாங்க. என்னையும் மறைச்சிருக்கு. எதுவோ பேர் சொல்லிச்சு மறந்து விட்டேன். இன்னொரு கேட்ட எதுவும் சொல்லுங்க. அதை கேட்டுதான் பார்ப்போம். எஸ்கூஸ் சாமி, பாட்டி சொல்லுங்க. மகாராஜா, என்ன விஷயம்? ஏதோ ஒரு முடியுங்களா? என்ன முடி? காய்ச்சலாம் முடியும். என்ன வழியில் மகாராஜா அது என்ன சொல்லிச்சிங்க?
படி ஒரு அண்ணா கொடுத்தது பேர்ல மாட்டேன். என்ன விசில் அடிக்கிற மணி அது கோபம் பேசுறீங்க. கண்ணை உருட்டி விட்டு காட்டுது. விஸ்வாமித்திர மொழியிலும் மடையா மடையா அது அங்கே உட்காந்துருக்காங்க. வாழ்க மன்னவன், வாழ்க நாடு, வாழ்க மக்கள். அந்த நோக்கம் மன்னா, யாகம் ஒன்று தொடங்கி இருக்கிறேன். யாகத்திற்கு 1000 கோடி பொற்காசு செலவாகும். உன்னால் கொடுக்க முடியுமா? நாடு மக்கள் நலமாக இருப்பது எவ்வளவு கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று பாருங்கள். போதுமா? பரிச்செல்வம்னா மகிழ்ச்சி. ஆனால் பொற்காசுகள் உன்னிடம் இருக்கட்டும், பிறகு வாங்கி செய்கிறேன். தங்களுக்கு கொடுத்தது உங்களை சேர்ந்தது, இனி எளிதல்ல. தாங்கள் எப்போது கேட்கிறீர்களோ கொடுக்க தயாராக இருக்கிறேன். இல்லை என்று போய் சொல்ல மாட்டாய். இல்லை போய் சொல்ல மாட்டேன். வருகிறேன். மகாராஜா, குடிமக்கள் ஏற்பட்ட கைப்பற்றியெல்லாம் காட்டு தொழிலாளர் எழுதியிருக்கேன். வழியில் வேண்டி வருவதாக மக்களுடைய கட்டளைகள் வேலும் வெளியே தயாராக உத்தரவில்லை. வீட்டுக்கு வராது தவறாம வேண்டி வரணும். ஹரிச்சந்திரா, நீ பொய் சொல்ல மாட்டாயா? பார்க்கிறேன். ஜெய் சார். நமஸ்கரிக்கும் சுவாமி. அயோத்தி மன்னன் வேட்டைக்கு சென்றிருக்கிறார். கலைப்புற்று நேரத்தில் ஆடி பாடியவனை மயக்குது, பொய் உரைக்கூறுகள். அப்படியா? போ. அழகான பெண்களை கண்டதும் பொய் சொல்லிடுவான். இக்கணவருக்கு வசிக்கப்பட்ட மாணவர்கள் தாங்கள் வந்திருப்பது அறிந்தும் தெரிந்தும் ஆடி பாடி பரிசு பெறலாம் வந்திருக்கிறோம். இங்கு உங்கள் கலை ஆரம்பமாக இது என்னை பாருங்க, நாட்டம் பாருங்க. மகிழ்ச்சி முக்காலமாக பரிசான பதிவு பெற்று எனக்கு மீண்டும் மகாராஜா. ஏன் மகாராஜா, தங்களை கண்டது என் மனம் மாறிவிட்டது. என்னை மணந்து கொள்ளுங்கள், என்னை கட்டி வையுங்கள், என்னை இந்துத்தார்கள். எனக்கு மனைவி மகன் இருக்கிறார்கள். வேறு பெண்கள் தெய்வமாக மதிக்கப்பட்டவர். ஏதா பொருளுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு பொய் பேச வேண்டும். என்ன பொய் பேசணுமா? முடியாது. நீங்கள் போகலாம். என்ன மனுஷன் பொய் கூட பேச மாட்டீங்களா? நீ ஒரு மனுஷனா? ஐயோ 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 இது கேட்பாங்க. ஐயோ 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 அம்மா, வயிற்று வெளியே இடு போடியா அப்படி கேட்கற வாட்பலாபலம் வாட்பலாபலம். இது அடித்தல் பொய் பேச மாட்டேங்களா? இவங்க மனுஷனாம எங்கள் மகாராஜா பொய் பேசணும். ஆமா பேசலன்னா நான் ஏதாச்சும் செய்வேன். என்ன செய்வேன்? சாப்பாடு ஆகுங்க, சோறு ஆகுங்க, இட்லி செய்யுங்க, குருமா செய்யுங்க. அவ்வளோ நான் கொள்ளாத போயிடு போக மாட்டேன். அங்கே போக மாட்டேன். நாசம் செய்யுங்க. நீங்க போக
வந்தால் பெண்ணை துன்புறுத்தி அழித்திருக்கிறார். என்ன நியாயம்? அப்பெண்மணிகள் பொய்குறி கூற வேண்டும் என்று தொந்தரவு செய்தார்கள். காவலன் அனுப்பி விட்டான், அன்னைக்கு விட்டான். இல்லை, நீ அடித்து விட்டு அவர்கள் சொல்கிறார். ஏன் அடித்தாய்? எதுக்காக அடித்தாய்? பை எரிகிறது. அவங்க மீது நான் அடிக்கவில்லை, நீதான் அடித்தாய் என்று ஒப்புக்கொள். முடியாது சுவாமி, முடியாது, முடியாது. என் உயிரை போனால் பொய் மட்டும் பேச மாட்டேன் என்று மனப்பார மாநிலத்தில் மாயவராயே நான் ஒரு காளையை வளர்த்திருந்தேன், ஜல்லிக்கட்டு காளை. என் காளை வளர்த்தவர்களுக்கு பரிசு கொடுப்பதாக அரசாங்கிருக்கிறேன். பா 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 அசோகா, பா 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 ஓ பா பா பா. அன்பும் காசும் எல்லாம் ஊட்டிடுறேன், வெற்றி மட்டும் போடல. யார் பண்ணி காலை வேலைக்கு எவ்வளோ இருக்கிறேன்? நீ தானே விளம்பரப்படுத்துது? ஆமாம். அந்த காலை வேலைக்கு நான் எவ்வளோ தருவேன்? 10 பைசா தரேன். 10 பைசா தான் இது வந்துருக்காரு. ஓ, காலை அழகுனா அதுக்கு தகுந்த தங்கம் வெள்ளி தருவேன். அப்படியா? ஆமாம். எங்கே காலை? கண்ணு பிடிச்சி காலம் தான் எத்தனையோ கண்ணு அடிக்கிறது எந்த வேலை மாட்டேன்னா இந்த காலை இப்படியெல்லாம் கூடாது. இது எப்படி ஆகணும்னாக்கா ராமதேவன் பாட்டு போகணும். சத்திய நீய தர்மதாய மாட்டுக்காரன் என்ஜாய் பண்ண சத்திய நீயே மாட்டு அழகு ஞாபகம் இல்லை. என்ன சொல்லுங்க? ஆக்கமா அடி நல்ல பாட்டுமா அடி இதுவரை ஹரிச்சந்திரா என்ற காட்சி நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.